ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கெஜாஸ் கிச்சன். இன்றைக்கி மூலிகை ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஓமம். ஓமம் ரொம்ப நல்லது. வயிற்று வலி, அஜீரண கோளாறு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இதெல்லாம் குணப்படுத்தும். சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், ஒரு துண்டு மஞ்சள், ஒரு துண்டு கட்டி பெருங்காயம், ஒரு 2 துண்டு சுக்கு, கொத்தமல்லி, ஒரு சித்திரத்தை, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் வால்மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி திப்பிலி, ஒரு 5-6 குச்சி கண்ட திப்பிலி. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ சித்திரத்தை, சுக்கு இதெல்லாம் நம்ம இடித்து எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் அப்படியே போட்டால் மையாது, அதனால நம்ம இந்த மாதிரி இடித்து எடுத்துக்குவோம். இப்போ இந்த ரசப்பொடி வச்சு நம்ம கஷாயமும் வைக்கலாம், குழம்பும் வைக்கலாம், அந்த மாதிரி ரசமும் வைக்கலாம். இந்த மாதிரி நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நம்ம இடித்து வச்சுருந்த எல்லாத்தையும் இதில் போட்டு 1 நிமிஷம் நல்லா சூடாகிற வரைக்கும் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம வறுக்கக்குள்ளே அதனுடைய நல்ல வாசம் வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம கையால் ஒரு 2 கை அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துருக்குறேன் நான். இப்போ இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி திப்பிலி, 1 டேபிள் ஸ்பூன் வால்மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் ஓமம், நம்ம கட்டி பெருங்காயம், அந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இதை நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் வறுத்துடக்கூடாது. கொஞ்ச நேரம் சூடானா போதும். இப்போ இந்த பெருங்காயம் நல்லா வறுபடலை, அதனால இந்த மாதிரி வெறும் கடாயில் போட்டு இன்னும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா உப்பி வரணும், அந்த அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ இந்த பெருங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. ஏன்னா மிக்ஸி ஜாரில் அது மையாது.
இப்போ வந்து நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பொடி வச்சு நம்ம குழம்பும் செய்யலாம், கஷாயம் மாதிரியும் போட்டு குடிக்கலாம், இந்த மாதிரி ரசமும் வச்சு சாப்பிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 தக்காளி போட்டிருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி இந்த மாதிரி ஊற வச்சுருக்கேன் நான். அதை கரைச்சி நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு 2-3 தடவை இந்த மாதிரி பண்ணி தண்ணியை புளி தண்ணியை இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். அதில் தக்காளி இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மஞ்சள் தூள், இப்போ கருவேப்பிலை சேர்க்குறேன். இப்போ கொத்தமல்லி, இப்போ ஒரு 15 பல்லு பூண்டு இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. இப்போது நம்ம ரசப்பொடியை ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்க்குறேன் நான். இப்போ வந்து நம்ம சாதா ரசப்பொடியும் அந்த பொடியும் இதையும் பாதி பாதி நம்ம சேர்த்துக்கலாம். இப்படியும் செய்யலாம். ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம ரசத்தை இதில் சேர்த்துடலாம். இப்போது ஒரு பிஞ்ச் பெருங்காயம் சேர்க்குறேன். இந்த ரசம் வந்து நம்மளுக்கு உடம்பு வலி, ஃபீவராக இருக்கிற டைமில் இந்த ரசம் எடுத்துக்கலாம். சளி, இருமல் இது எல்லாத்தையுமே கேட்கும். இந்த மாதிரி நுரைச்சி பொங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ரசம் ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னொரு வீடியோவில் குழம்பு செஞ்சு காமிக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.